தமிழ் மக்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். வெல்கம் டு வாய்ஸ் ஆஃப் ஷாம்பு. நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலும் சரி, இல்லை ஆடியோ ஏதாவது நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களோட மொபைல் ஃபோனில் வால்யூம் ரொம்ப ஸ்லோவாக கேட்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கான ஒரு 2 டிப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 2 டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய மொபைல் ஃபோனில் வால்யூம் இன்க்ரீஸ் 100% சரி பண்ண முடியும். அது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றத வாங்க நம்ம குயிக்காக வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். உங்களுக்கு ஏதேனும் இந்த வீடியோஸில் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம ஃபாலோ பண்ண போகிற ஃபஸ்ட்டு ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்கி ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கே தெரியாமல் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்பீக்கர்ஸில் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் உங்களோட மொபைல் ஃபோன் தவறுதெல்லாம் தண்ணியில் கூட போட்டிருப்பீங்க. ஸோ தண்ணியில் போடும்போது அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது, ஆன் பண்ணும்போது உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஸ்பீக்கரில் அந்த தண்ணியோடைய இதெல்லாம் உள்ளே அடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுடைய ஸ்பீக்கரில் பிளாக்கேஜ் நிறையவே கொடுத்துருக்கோம். ஸோ இதனால் உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் வீடியோ கேட்டாலும் சரி, இல்லை ஆடியோ ஏதாவது நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வால்யூம் ரொம்பவே ஸ்லோவாக தான் கேட்கும். நீங்கள் என்ன தான் உங்களுடைய வால்யூம் ஹையில் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்களால் உங்களுடைய மொபைல் ஃபோனில் இருக்கிற வால்யூம் ரொம்பவே கம்மியாக கேட்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஸ்பீக்கரில் இருக்கிற அந்த டஸ்ட்டும் தேவையில்லாத அந்த வாட்டர் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம வெளியேற்றத்துக்கு நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோனில் ஃபர்ஸ்ட் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணிட்ட பிறகு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் அப்படின்னு போட்டோடனே உங்களுக்கு இந்த வெப்சைட் மேலேயே வரும். ஸோ இந்த வெப்சைட் நம்ம கிளிக் பண்ணணும். இந்த வெப்சைட் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய மொபைல் ஃபோனில் இருக்கிற வால்யூம் பட்டன் இன்க்ரீஸ் பண்ணி ஹை லெவலில் ஃபுல்லாக வச்சுக்கணும். ஸோ இது வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இதை நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஒரு வைப்ரேஷனான சவுண்ட் உங்களுக்கு வரும். ஸோ இது வைப்ரேஷனான சவுண்ட் வரும்போது உங்கள் ஸ்பீக்கர்ஸில் இருக்கிற அந்த ஹோல்ஸ்லேருந்து அந்த வைப்ரேஷன் வரும்போது அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக வரக்கூடிய அந்த காற்றுலேருந்து உங்கள் மொபைல் ஸ்பீக்கரில் இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். ஸோ இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் இருக்கிற இந்த மேலே ஒரு பெரிய பட்டன், ப்ளூ கலர் பட்டன், அதாவது தண்ணியோடையும் டஸ்ட் மாதிரி கொடுத்துருக்குற இந்த பட்டனை ஃபஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணணும். இது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் உங்களுக்கு ஒரு வைப்ரேஷனான சவுண்ட் ரொம்பவே ஹெவியாக கேட்கும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் ஃபோன்லேருந்து இருக்கிற அந்த ஸ்பீக்கர்ஸ்லேருந்து டஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம், இது கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வீடியோ, ஆடியோ எது நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு வால்யூம் நல்லாவே கேட்கும். செகண்ட் ட்ரிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ஆப்போடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. அந்த ஆப் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு உங்கள் மொபைலில் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே பெர்மிஷன் கேட்கும். ஸோ பெர்மிஷன் ஓகே கொடுத்துருங்க. ஸோ பெர்மிஷன் ஓகே கொடுத்துட்ட பிறகு நெக்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அங்கே அந்த ஆப்பு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பூஸ்ட் அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்க்ரால் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் இழுத்து விட வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டிங் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. அந்த செட்டிங் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு கீழே இங்கே மெனு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிக்கணும். செட்டிங்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அலவுட் பூஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணணும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய வால்யூம் நீங்கள் 60லேருந்து 80% வரைக்கும் தான் நீங்கள் இதில் வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய ஸ்பீக்கர் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 100% அந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் 60லேருந்து 80க்குள்ளே செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 80% அப்படின்றத செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வால்யூம் வந்துட்டு மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவோ இல்லை ஒரு ஆடியோவோ ப்ளே பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு உங்களுடைய வால்யூம் வந்துட்டு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் கேட்குறதுக்கும் இந்த மாதிரி 2 ட்ரிக்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஆடியோவோ வீடியோவோ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு அதோட வால்யூம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஸோ இதே மாதிரி அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுற வரைக்கும் until then is signing off from என்றும் மக்கள் மனதில் வாய்ஸ் ஆஃப் ஷப்பு.